வணக்கம் மக்களே. இன்னைக்கு உங்க மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு விஷயத்த பத்தி தான் பேச போறேன். நம்மள பல பேருக்கு நினைச்சது ஒண்ணும் நடக்கலையே, எல்லாமே நமக்கு எதிரா இருக்கேன்னு ஒரு பயம் இருக்கும். ஆனா பாபா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான மெசேஜ் சொல்லிருக்காரு. குழந்தையே, கவலைப்படாத. இப்போ உனக்கு சாதகமா எல்லா விஷயங்களையும் நான் மாத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை தர்றாரு. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இன்னும் கொஞ்ச காலம் மட்டும் பொறுமையாவும் முழு நம்பிக்கையோடும் இருங்க. உங்களுக்கான நல்ல நேரம் ரொம்ப பக்கத்துல வந்துடுச்சு. முக்கிய கருத்து: காலம் தாழ்ந்தாலும் பாபா உங்களுக்காக செய்யற மாற்றங்கள் எப்பவுமே உங்க நன்மைக்காகத்தான் இருக்கும். அதனால நம்பிக்கைய விட்றாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நிம்மதிய கொடுத்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் இது மாதிரியான பாசிட்டிவ் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சாய்ராம்.